ஆயிரக்காலத்தின் பயன் சொல்லுவாங்க. அழகிய உருவமாக இருக்கும் தாமரையே வானொலியே. அழகு தாமரை இல்லையா? ஆமா, தண்ணீரில் தத்தரித்து கொண்டு இருக்கும் தாமரை தான் தாமரை. அழகான இடத்தில் எடுத்து கொண்டு இருக்கும் தாமரை. எங்க பார்த்தாலும் தாமரை. தாமரை என்றாலே அனைவருக்கும் பிடித்தமான ஒரு பூ. உலகத்தில் இருக்க அனைவருக்குமே பிடித்தமான பூ என்றாலே தாமரை தான். அதனைத் தொடர்ந்து உங்களிடம் ஒரு கவிதை கூற விரும்புகிறேன். ஏனென்றால் அறிமுகம் இல்லாமல் வந்தோம், அடிக்கடி பேசிக்கொண்டோம், உறவுகளுக்கு மேலே ஓய்ரானும், காலங்கள் கடந்து சென்றாலும் கடைசி வரை தொடர வேண்டும் நன்னட்பு அவங்க சொல்லி ஏறாவதிலிருந்து வினிதா அப்படின்னு எழுதியிருக்காங்க. வினிதா உங்களோட பேரோட மட்டும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சேர்த்துக்கணும்னு சொன்னீங்கன்னா உங்களோட பேர்களை வாசிக்க எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் ஈஸ்வரி? ஈஸ்வரி பேசுறது கேக்குதா? நீங்க சொல்லிய கவிதையிலே மயங்கி விட்டீர்களா? நம்பிட்டேன். என்ன அப்படியான ஒரு கவிதை வார்த்தை சொல்லிட்டீங்க. சரி, நமக்கு இப்படின்னா நேர்கள் எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. ஆமா ஆமா, நேர்ல வந்து நிறைய நேர்கள் வந்து கேட்டுக்கொண்டிருப்பாங்க. இது தாமரை வானொலியில் கவிதை என்றா அப்படி என்று கேட்டுக்கொண்டிருப்பாங்க. இது உங்கள் தாமரை வானொலி. சந்தோஷங்கள் அதிகம் தந்தாய், இன்று பிரிவினால் மறவாத வழியும் தந்தாய். நண்பி, நீ இல்லாத போதும் இருக்கின்றேன், நீ வருவாய் என்று தெரிந்திருந்தால் தானே இன்று நீயே உன் நட்பில் இல்லை என்றதும் ஏற்க மறக்கிறது என் மனம். ஆமா, சில நட்பு பிரசன்னா, சில நட்புகள் நட்பாய் பழகிருக்கும் போது பிரிந்து விடுவார்கள் வலியை தந்துவிட்டு. சில நட்பை பார்க்க போனா சந்தோஷமா பேசிட்டு உறவாக இருந்துட்டு ஆயுள் வரையும் தொடருவார்கள் இல்லையா? அதான், ஆயுள் வரை தொடர்ந்து கொண்டிருப்பது நட்பு தான். அந்த நட்பை பற்றி பேசும்போது நமக்கு உள்ளே ஒரு அற்புதமான உணர்ச்சின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து இந்த கவிதைகள் கேட்டும் போதும் நம்ம மனசில் இருக்க பாரங்கள் குறையும். நட்பு, கவிதை, கோபம், திமிரு ஆகிய நிறைய விஷயங்கள் வந்து இந்த கவிதை மூலமாகவே குறைந்து செல்கிறது. எனக்கெல்லாம் பிரசன்னா கவிதை சொன்னாலே மனதில் இருக்கிற பாரம் எல்லாம் போய்விடும். அதனால தான் இந்த நிகழ்ச்சியை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா? காதல் தான் வந்து கவிதையின் வரிகள், கவிதை தான் வந்து காதலின் வரிகள். காதலான காதல் பண்ணினத்தாலானோ கவிதை வந்திருக்கு இல்லையா? அதனைத் தொடர்ந்து ஒரு பாடலை தொடர்ந்து வருகிறோம். என்ன சரி, பாடலுக்கு போலாமா? அழகான பாடல்கள் நேருகா போடுங்க. இது உங்கள் தாமரை.
மாறும் என்றும் நண்பன் வழி அகலாத மொழியாக தெரியாத உயிரான இரவோடு பகலாக வெயிலோடு மழையாக எங்கு போனாலும் தூரம் சென்றாலும் நம் நட்பு பிரியாதே காலம் போயினும் மக்களோடினும் நம் நட்பு மாறாதே அதனை தொடர்ந்து கொண்டிருப்பது உங்கள் தாமரையோடு ஈஸ்வரி எங்க உங்களது கவிதைகள் கூறுங்கள். ரொம்ப நேரமாக கவிதை ஒன்று எழுதி கொண்டே இருக்கிறீர்கள். என்ன கவிதை? கவிதை எழுதி கொண்டிருக்கல்ல, கவிதையின் வரிகளை இனிமையாக ரசித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் ரசிக்கவில்லையா? நான் கவிதைகள் சொல்ல வேண்டாம் என்றால் நாம் ஏன் கவிதை சொல்ல வேண்டும்? அனுப்பியவர்களின் கவிதைகள் கூறினாலே அவர்களும் சந்தோஷப்படுவார்கள். ஆமாம், இதமான இரவு நேரத்தில் தாமரையின் கவிதைகளோடு இணைந்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு சில கவிதைகளின் வரிகளை சொல்லிவிட்டு பாடல்களுக்கு செல்வோம். ஆம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தாமரை வானொலி. இன்னொரு கவிதையை அனுப்பியிருக்கிறார். எங்கே கந்தப்பள்ளியிலிருந்து அனுப்பியிருக்கிறார் ரமேஷ். கண்களில் ஆரம்பித்து இதயத்தில் முடிவது காதல், இதயத்தில் ஆரம்பித்து இமயம் வரை முடிவது நட்பம். ஒரு அழகான கவிதையை கூறியிருக்கிறார் ரமேஷ். சரி, ஒரு அழகான கவிதையை கூற முடியுமா? நீங்களே சொல்லுங்களே. நீங்க ரொம்ப ரொம்ப நல்ல கவிதை வரிகள்லாம் சொல்றீங்க. நேயர்கள் கவிதை வரிகளின் ஊடாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இன்னும் ஒரு கவிதையை சொல்லிவிடுங்க பிரசன்னா. நேயர்களுக்காண்டி. என்னுள் பூந்த காற்றுக்கு ஆச்சரியம், எல்லா அணுக்களும் உன்னுள் கண்டதால் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையை படித்துக்கொண்டு தொடர்ந்து ஒரு பாடல் சென்று விட்டு வருவோமா? பாடலை சென்று விட்டு மீண்டும் கவிதைகளுக்கு நாங்கள் செல்வோம். உணர்கிறது இன்று தயக்கத்தை நட்புக்குள்ளே, தகர்கிறது இன்று கனவுகள் நட்புக்குள்ளே, சந்தோஷங்கள் என்று பொய்யாகுதே நட்புக்குள்ளே, நம்மை நாமே இன்று வெறுத்தோம் நட்புக்குள்ளே, மேகங்கள் என்று கரைந்து போகுதே காண்மலையோ பெய்ய மறுக்குதே, வாழ்க்கை முழுதும் நட்பை பிடித்தும் இன்று வேறு சென்றாய்
இழந்தோம். தேவங்கள் என்று கலைந்து போகுது, வான்மலையும் பெய்ய மறுக்குது. வாழ்க்கை முழுதும் நட்டை விடைத்தோம், இன்று வேற யாருக்கு சென்றாய் நட்புக்குள்ளே